அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். பிரைன் யோகா அகாடமியின் சார்பாக உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். 64 கலைகளில் ஒரு கலையான யோக கலைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம ஆசான் அருத்தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் அருளிய சிறப்பு தவம் நித்யானந்த தவத்தை பத்தி பார்க்க இருக்கின்றோம். அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக இறை வணக்கம், குரு வணக்கம் அதை சொல்லிட்டு நித்யானந்த தவத்தை பற்றி ஒரு சிறு விளக்கம், பயன்கள், அதுக்கப்புறம் நம்ம தவத்துக்கு போக போறோம். சரிங்களா? எப்படி பண்ணணுன்றத இன்னைக்கு பார்க்கலாம். இந்த தவ பயிற்சி 15 நிமிடம் வரைக்கும் செல்ல இருக்கின்றது. அதனால நீங்க இந்த தவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 15 நிமிஷம் 20 நிமிடங்கள் ஒதுக்கி கொள்ளுங்கள். சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இறை வணக்கம். ஆதியனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பு இடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்டமெல்லாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடான கோடிய நீ அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேனப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலனி எனுமை உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. நித்யானந்த தவம் பாத்தீங்கன்னாக்கா நமது உடல் செல்களால் ஆக்கப்பட்டுள்ளது. 63 ட்ரில்லியன் செல்ஸ் நம்ம உடல்ல இருக்கு. பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு செல்களுக்கும் நடுவுல ஒரு சக்தி இருக்கின்றது. அதுதான் ஜீவகாந்தம். இந்த உடல் கண்ணுக்கு தெரிகின்றது. கண்ணுக்கு தெரியாம உயிர் இருக்கின்றது. அந்த உயிர் ஜீவகாந்தம் என்று சொல்லுவோம். அந்த ஜீவகாந்த சக்தி இந்த தவத்தின் மூலமாக அதிகரிக்கும். சரிங்களா? அதிகரிக்கும். இப்ப இந்த நித்யானந்த தவம் நம்ம செய்யறோம் அப்படின்னாக்கா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கபால பாத்தி, நாடி சுத்தி, இட தூய்மை, அப்புறம் அருட்பேராற்றல், அதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம பண்ணிட்டு கடைசியா நம்ம இன்னைக்கு புதுசா தவத்தை எப்படி நிறைவு செய்யுதுன்றது கொஞ்சம் பார்ப்போம். இந்த தவம் செய்வதன் மூலமாக கிடைக்கின்ற பயன்கள் முக்கியமா சொல்லணும்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா, இந்த நித்யானந்த தவம் செய்யும் பொழுது உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லுமே நல்ல புத்துணர்வு பெறும். ஜீவகாந்த ஆற்றல் நன்றாக கிடைக்கும். நல்ல நம்ம உடல் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கான உண்டான பலன் ரொம்பவே நன்றாக கிடைக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே இன்பமாக இருக்கலாம். ஒரு பேரானந்த களிப்பு ஏற்படும். அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா கிடைக்கும் நமக்கு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா உடல் இயக்கம், மன இயக்கம், ஒரு டெய்லி, அதாவது நீங்க என்னைக்கு செய்யறீங்களோ அன்னைக்கு ஒரு சீராக இயங்கும், ஒரு ரிலாக்ஸ்டா நீங்க எல்லா ஒர்க்குமே பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மனோசக்தி அதிகரிக்கும். நுண்மான் நுழைப்புலன் அறிவு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணமாக ஒரு கடைக்கு நீங்க போறீங்க, அப்புறம் 1/2 கிலோ வெங்காயம் எடுக்கலான்றது நீங்க எடுப்பீங்க. கரெக்டா 500 கிராம்ஸ் நிற்கும் 1/2 கிலோல. ஆனா 500 கிராமுக்கு மேலேயும் போகாது, கீழேயும் போகாது. உங்க மனசு ரொம்ப துல்லியமா வேலை செய்யும். அதுக்கு இந்த தவம் ரொம்பவே உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜீவகாந்த தடை விலகுகிறது. அதாவது அந்த எனர்ஜி ஃப்ளோ, அந்த கால்ல இருந்து பிராணி ஹீலிங் படிச்சீங்கன்னாக்கா தெரியும். பிராணி ஹீலிங், ரேக்கி எல்லாம் சொல்லுவாங்க. இந்த எனர்ஜி ஃப்ளோ, பயோபிளாஸ்மிக் பாடி, பிராணிக் எனர்ஜி, அந்த எனர்ஜி எங்கெங்கெல்லாம் பிளாக் இருக்கோ அந்த பிளாக் எல்லாம் நல்லா ரிலீஸ் ஆயிடும். ஆன்ம அறிவு ஓங்குகிறது. ஸ்பிரிச்சுவலா நீங்க ரொம்ப தூரம் மேன்மேலும் உயரத்துக்கு இந்த தவம் நமக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. நம்ம தவத்தை இப்போது தொடங்கலாம். கபாலபாத்தி, நாடி சுத்தி, தண்டுவட சுத்தி, அதுக்கப்புறம் நம்ம தவத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்னொன்னா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கபாலபாத்தி, இடது கை சின்முத்ரை, வலது கை நாசிகா முத்ரா பயிற்சியை தொடங்கலாம். ஒரு 5 முதல் 9 முறை பயிற்சி செய்துட்டு சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு 2 or 3 டைம்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ணும் பொழுது இப்பொழுது நம்ம நாடு சுத்தி பிராக்டிஸ். மூச்சு காற்று இது வழியா வெளில விடணும், திருப்பியும் உள்ள இழுக்கணும், திருப்பியும் இந்த பக்கம் வெளியே விடுங்க, திருப்பியும் உள்ள இழுத்துக்கோங்க, இந்த பக்கம் வெளியே விடுங்க. எக்ஸேல், இன்ஹேல், எக்ஸேல், இன்ஹேல், எக்ஸேல். அது ஒரு முறை சுற்று. அதே போல ஒரு 5 முதல் 9 சுற்று வரை பயிற்சி செய்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் தண்டுவட சுத்தி பயிற்சி, ஸ்பைனல் கார்டு கிளென்சிங் டெக்னிக். மூச்சு காற்று உள்ளே செல்கின்ற பொழுது மூலாதாரத்திலிருந்து நடு முதுகு வழியாக பின்னங்கழுத்து வழியாக ஆக்கினைக்கு அந்த சக்தி வருகின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். மூச்சு காற்று வெளியே விடுகின்ற பொழுது ஆக்கினையிலிருந்து மூலாதாரம், ஆக்கினையிலிருந்து பின்னங்கழுத்து வழியாக நடுமுதுகு வழியாக முதுகு தண்டு முடுகின்ற இடத்திற்கு சற்று கீழே, அந்த இடம் வரைக்கும் அந்த சக்தி செல்கின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். For English, while inhalation, the pranic energy moves from the basic chakra through the spinal cord, back head and Ajna chakra. While exhalation, the pranic energy moves from the Ajna chakra to basic via through spinal cord. Repeat this tactic another 9 rounds. 9 சுற்றுகள் வரை பயிற்சி செய்யவும்.
இப்பொழுது நம்ம தவத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சகஜமா உட்காந்துக்கோங்க. நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு பேர் சகஜாசன். நீங்க வஜ்ராசனவோ பத்மாசனவோ சுகாசன் சித்தாசன் சேர்ல கூட உட்காந்துக்கலாம். கீப்பர் பேக் போன் ஸ்ட்ரைட். கைகளை கோர்த்து கொண்டு மடியின் மேல் வைத்துக் கொள்ளுங்கள். நுனி நாக்கு மேல் அன்னத்தில் தொட்டு கொண்டிருக்குமாறு வைத்துக் கொள்ளவும். கேச்சரி முத்ரை. இந்த முத்ரா நீங்க வச்சாதான் உங்களுடைய உடல்ல சக்தி ஓட்டம் நன்றாக நடைபெறும். In acupuncture, the front meridian and back meridian connected through this point. இந்த இடத்துல தான் கனெக்ட் ஆகும். அதனாலதான் இந்த முத்திரைக்கு ரொம்பவே பலன் அதிகம். கேச்சரி முத்திரை, இந்த முத்திரைக்கு பேரு. அடாப்ட் பண்ணிக்கோங்க. வைக்க முடியலன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்துட்டு திருப்பியும் வச்சுக்கோங்க. சரிங்களா? தவத்தை ஆரம்பிப்போம். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. 3 முறை சொல்லணும். நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலையலையாக பாய்வதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருத்தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்களுக்கு வணக்கம். நித்யானந்த தவம் துவக்கம். ஆக்கினை. உங்களுடைய மனம் முழுவதும் புருவ மத்தியிலேயே நிலை கொள்ளட்டும். துரியம் தலை உச்சி. சகசிரஹார சக்கரம் என்று சொல்வார்கள். பிரம்மரந்திரம். அந்த இடத்தில் மனதை நிலைநிறுத்தி தவம் இயற்றவும். இப்பொழுது நித்யானந்த தவம். மூச்சு காற்று உள்ளே செல்கின்ற பொழுது கால்களின் விரல்களில் இருந்து ஒவ்வொரு பகுதியாக மேல்புறமாக சக்தி தலை வரைக்கும் வருகின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். மூச்சு காற்று வெளியே விடுகின்ற பொழுது தலை உச்சியிலிருந்து ஒவ்வொரு பகுதியாக கீழே இறங்குகின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். For English, the pranic energy moves from the toes to head while inhalation. The pranic energy moves from the head to toes while exhalation. மூச்சு காற்று உள்ளே செல்கின்ற பொழுது கால்களின் விரல்களில் இருந்து ஒவ்வொரு பகுதியாக மேல்புறமாக தலை வரைக்கும் சக்தி வருகின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். மூச்சு காற்று வெளியே விடுகின்ற பொழுது தலை பகுதியிலிருந்து கால் பகுதி வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பாக அந்த சக்தி இறங்குகின்றது போல் கற்பனை செய்து கொள்ளுங்கள். ரொம்ப பொறுமையா பண்ணுங்க. Try to do it very very slowly, gently and rhythmically. While
inhalation, the pranic energy moves from the toes to head, while exhalation, the pranic energy moves from the head to toes. மூச்சு காற்று உள்ளே செல்கின்ற பொழுது கால்களின் விரல், பாதம், கணுக்கால், கெண்டைக்கால் சதை, knee joint கால் மூட்டு, thigh muscle, hip joint, abdomen, chest, fingers, wrist, elbow, shoulder, neck region, facial region, forehead and head region. While exhalation, the pranic energy moves from the head to toes, head, forehead, facial region, neck, shoulder, elbow, wrist, fingers, abdomen, spinal cord, hip joint, knee joint, calf muscle, ankle joint, foot muscle and all the toes. Repeat this technique another few more rounds. நார்மலா 5 முறையிலிருந்து 25 முறை உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த அளவுக்கு பயிற்சி செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு செல்களும் நல்லா புத்துணர்வு பெறும். அது கொஞ்சம் உணருங்கள். Going for inner awareness. Do anusantha. அதுக்கப்புறமாக உங்களுடைய மனதை துரியத்திலேயே நிலைநிறுத்துங்கள். Now focus in your mind, crown chakra. Try to imagine the picture of crown chakra. பயிற்சியை நிறைவு செய்து கொள்ளலாம். தப ஆற்றல் உடல் முழுவதும் பரவட்டும். உடலும் மனமும் தூய்மையும் மேன்மையும் அடையட்டும். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வோம். வாழ்க்கை துணையை வாழ்த்துவோம். பெற்ற மக்கட் செல்வங்களை வாழ்த்துவோம். உறவினர்கள் நண்பர்களையும் வாழ்த்துவோம். தொழில் துறையிலே நம்மோடு நெருங்கிய தொடர்புறவர்கள் அனைவரையும் வாழ்த்துவோம். இன்னல் புரிவோர் எவரேனும் இருந்தால் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு பெற கருணையோடு வாழ்த்துவோம். ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள் அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளமுடன். அறிவு திருக்கோயில் வாழ்க வளமுடன். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு வந்திருக்கும் அனைவரையும் வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன். நம் மனதில் அமைதி நிலவட்டும். நம்மை சுற்றிலும் அமைதி நிலவட்டும். உலகம் முழுவதும் அமைதி நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய பயிற்சியை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இந்த அற்புதமான தவ பயிற்சியை வாரத்துக்கு ஒரு முறையோ 2 முறையோ தொடர்ந்து நீங்க செய்திக்க அப்படின்னாக்கா உங்க உடலும் மனமும் நன்றாக இருக்கும். டெய்லி தியானம் செய்யுங்க. அப்பதான் மனசுல நிறைய சஞ்சனங்கள் வந்து கொண்டிருக்கும். அது இல்லாம மனசை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு தவம் இன்றியமையாதது ஆகும். Please subscribe, share it in your friends, relatives and neighbors. Thank you so much.